ஒரு விஷயத்துல நீங்க பிலீவ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை என்னால பண்ண முடியும் அப்படின்னு நீங்க ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணீங்க, ஹோல் ஹார்ட்டடா பிலீவ் பண்ணீங்கன்னா யூ கேன் டெஃபினெட்லி டூ இட். அது என் லைஃப்ல நான் பார்த்திருக்கேன். சில பேருக்கு உங்களுக்கு பிடிக்கும், நாளைக்கு சில பேருக்கு உங்களுக்கு பிடிக்காது. மத்தவங்க நம்மளை பத்தி எப்படி யோசிக்கிறாங்க, நம்மளை எப்படி பாக்குறாங்கன்னு நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்மளால ஒரு வாழ்க்கை கரெக்டா வாழ முடியாது. அவங்கள உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா அவங்கள பத்தி ஒரு 2 வார்த்தை நல்லதா எழுதுங்க, இல்ல ஏதாவது பேசுங்க. பிடிக்கல அப்படின்னா விட்டுருங்க.